மீண்டும் ஒரு இயற்கை காதல். காதலன் காம்பில்லா ஓரிதழ் பூ, காதலி காம்புடைய பல்லிதழ் பூ. காதலனும் அழகு, காதலியும் அழகு. சிவப்பு காதலி, வெண்மை காதலன். தாமரையின் தங்கையோ, தங்க நிலவின் காதலியோ. காதலிக்கு கோபம் மிகுதி என்பதால்தான் முட்கள் கொண்டுள்ளாளோ. இவள் முன்கோபி அல்ல, முள்கோபி. உன் சிரிப்பில் அவள் மயங்கினாளோ, இல்லை அவன் மாய ஒளியில் நீ மயங்கினாயோ. இருவரும் காதலர்கள் என்பதால்தான் காதலுக்கு தூது சென்று காதலின் சின்னங்களானீரோ. நீங்களே காதல் குணம் கொண்டுள்ளீராம். ஏனெனில் எவருக்கும் நீங்கள் காதல் கொள்வது தெரியாது என நினைத்துள்ளீரே. காதல் நிறம் பார்ப்பதில்லை, இனம் பார்ப்பதில்லை, இடம் பார்ப்பதில்லை, வடிவம் பார்ப்பதில்லை என்பதற்கு சான்று நீங்களே. இருவரும் ஒன்று சேர இயலாது என்பதால்தான் உங்களிடமும் காதலோ. கமல கதிரவனுக்கு அடுத்து ரோஜா வான்மதி மீண்டும் ஒரு இயற்கை காதலர்கள். ரோஜாவை நீ காதலிப்பது மழை தூதுவனால்தான். புவிக்கு தெரியப்படுத்தி அனைத்து தாவரங்களுக்கும் தெம்பளிக்கிறாயோ. காதல் தூதுவிற்காகத்தான் மானிடர்களை மாலையில் துரத்துகிறாயோ. உன் காதலிக்காக மேகங்களிடம் நீ கொடுத்த முத்தம் மழையாக ரோஜாவில் விழுகிறதோ. மாதாக்களின் கூந்தலுக்கு என்னைப் போல சிறிய வடிவம் வேண்டுமென காதல் பரிசாக கதிரவனிடம் கமலம் கேட்ட வரமாம் ரோஜா. கதிரவ ஒளியை உண்டு வளமாக வளர்ந்து நிற்கும் வாலிப சகோதரனாம் சந்திரன், பகலின் சக்கரவர்த்தி. கதிரவனுக்கு கமலம் போல நள்ளிரவின் மன்மத ராஜாவாம் சந்திரனுக்கு ரோஜாவை மணமுடிக்க மூத்த காதலர்கள் முடிவெடுத்தனர். அதற்கு முன்னே அவ்விருவரும் கொண்ட காதல் இவர்களுக்கு தெரியாது போலும். சந்திரன் ஒரு நாள் அதிக ஒளியில் பகலை போல் பிரகாசித்தான். பாதிப்படைந்த பூலோக காதலர்கள், நீ செடியினத்தை காதலித்து இன்பமும் துன்பமும் கொள்வாய் என விட்ட சாபத்தின் நிகழ்வே இந்த ரோஜா காதலாம். மார்கழியின் பனியிலே மாந்தர்கள் காமம் கொள்கையில் வட்டமதியும் மயங்குமாம் அம்மன்மத மாதத்தில். ரோஜா இதழில் சந்திரன் சிரிப்பது இக்காலத்தில்தான். சந்திரனின் சஞ்சாரத்தில்தான் பனி கூட வெண்மையாகிறதோ. காதலனை நினைத்து நினைத்து சிவந்துபட்ட உன் முகத்தில் மஞ்சள் பூச ஆளில்லை என்பதால்தான் அவன் நிறமாகவே மாறி மஞ்சள் காதலியானாயோ. சந்திரனே, புவியின் எவ்வகை ரோஜாக்களை காதலிக்கிறாய்? தினம் தினம் ஒரு ரோஜா, இது காதலா சந்திரா? காதல் ஒன்றே அவளின் ஆயுட்காலம். ஒரு நாளெனில் நான் என்ன செய்ய? அதனால்தான் அவளை காதலித்த நினைவுகளை நினைத்து நினைத்து வளர்பிறையில் வளர்ந்தும் அவள் இறந்த துக்கத்தை நினைத்து நினைத்து தேய்விரையில் தேய்ந்தும் செல்கின்றேன். இதன் கண் நான் அழுத கண்ணீர் சுவடுகளே என்னுள் கலக்கமாய் களங்கமாய். சந்து பொந்துகளில் இருக்கும் ரோஜாவை காதலிக்கும் திறன் உடையதால்தான் உனக்கு சந்திரன் என்று பெயரோ.